வந்துட்டு இருக்கும்போது இந்த மேகங்கள்லாம் அப்படியே கீழேருந்து அப்படியே மேலே வந்துட்டு இருந்துச்சு. சரி இதை கொஞ்சம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓரம் கட்டிட்டு பார்த்துட்ருக்குறோம். இந்த ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ்ஸ் தம்பி பாருங்கள் ரொம்ப அப்படியே துருதுருன்னு இருக்கிறான். இதெல்லாம் பார்த்து வேணா வண்டி நிறுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால வண்டி நிறுத்திட்டு அப்படியே பார்த்துட்ருக்குறோம். அப்படியே பாருங்கள் அந்த மேகக்கூட்டம் அப்படியே மெதுவாக அப்படியே அந்த தேயிலை மேலே அப்படியே பறந்து அப்படியே போயிட்டுருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. அப்படியே மெதுவாக வருது. தம்பி செல்ஃபி ஸ்டிக் எடுத்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் நிறைய வருதுங்க. அப்படியே இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. சரி நம்ம கிளம்பலாங்க. பாருங்க அந்த மேலே பாருங்க அந்த பக்கம் அப்படியே வந்துட்டே இருக்குது. பக்கத்தில் வர சொல்லு. 12 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி பக்கத்தில் வர சொல்லு சீக்கிரமா. ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னொரு மட்டத்துக்கு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா மேலே இன்னொரு மட்டம் வந்து நமக்கு போட்டு அணைப்பள்ளம் போட்டோம். அந்த வரல அங்கே போனால் பழங்குடி வியூ பாயிண்ட் போயிடலாம். இது பாருங்க பனி மூட்டம் அப்படியே ரோடு ஃபுல்லு அப்படியே சூழ்ந்துருக்குது. மேலே செம்மையாக இருக்குது. இது இப்போ நம்ம அந்த டர்ன் இறக்கத்தில் தான் இறங்கியிருக்கோம். ஹீல்ஸ்லேருந்து இப்போ கீழே இறங்குது ரோடு. அந்த முருகப்படாத அங்கப்பா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. 4 கிலோமீட்டர் போகும். பெண்டு ஆரம்பிக்குதுங்க. இப்போ கீழே தான் இறங்குறோம். நம்ம மேலே கிடையாது, கீழே தான் இறங்குவோம். கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பெண்டு அப்போ 10 பெண்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம இன்னும் உள்ளூர் மட்டத்துக்கு எனக்கு போகல. உள்ளூர் மட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அதுலேருந்து தான் ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் போகணும் உள்ளூர் மட்டத்துக்கு. இதுவே பாருங்கள் ரோடு எப்படி கீழே இறங்குதுன்ட்டு. இது ரொம்பவும் இறக்கமாக கீழே இறங்குங்க. அந்த ரோடு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கல்லட்டி ரோடு இருக்குதுங்க. டு அசம்பி அந்த மாதிரி ரோடு தான் அப்படி சொன்னாங்க. ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்னதாக ஒரு கார் போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தெரியலைங்க. ஆனால் ஒரு பிளேஸ் ஆனால் இடையில வந்து அந்த போகிற வழியெல்லாம் வந்து யானை கிராஸ் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அதையும் நம்ம பார்ப்போம் இந்த பிளேஸில் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்களா என்னடா பண்ணிட்டு இருக்க? மண்டை இடிச்சிட்டு சூழ்ந்து இருக்குது. செமையாக இருக்குங்க. பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ள ஒரு இதமாக இருக்கும். பாடி வந்து ஹீட் டெம்பரேச்சருக்கு குறைஞ்சி இந்த டெம்பரேச்சர் இருக்கிறது தான் நமக்கு மைண்ட் ஸ்ட்ரெஸ் எல்லாமே
எல்லாமே நமக்குள்ளே இருக்கும். அந்த டெம்பரேச்சரில் குறைஞ்சி அப்படியே சில்லுன்னு அப்படியே கூலாக இரு வியூ பாயிண்ட் போயிடலாம். இரு ஆமாம் அப்படியே சூழ்ந்து இருக்குது. உழுவுல பிடிச்சி நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோன்லேயும் சார்ஜ் கம்மியாக இருக்குது, 1% தான் இருக்குது. எப்போ வேணாலும் ஃபோன் ஆஃப் ஆகலாம். காட்டெருமை கண்டுமே காட்டெருமை மீதி இருக்குது. தேயிலை மேய்தான் நீங்கள் தேயிலை மேயறது இல்லைங்களா? கீழே இருக்க அந்த புல்லு எல்லாத்தையும் மேய மாட்டேங்குது. பின்னாடி அந்த தம்பி பண்ணுற அளப்பறையை பாருங்கள். எல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கிறேன். பனி பார்த்தீங்களா இல்லையா? யாரெல்லாம் அதனால தான் உங்களுக்கு யாரு பாருங்க யாரெல்லாம் போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோடி போட்டோ எடுத்தாலும் எனக்கு இன்றைக்கெல்லாம் பத்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து வெட்டியில் அந்த கடையில் வந்து ஹாஃப் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டுருந்தேன். இப்போ ஒரு 40 பாயிண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாருங்கள், இதுதான் புல்லு மட்டம். செம்மையாக மேகங்கள் நாங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு போக முடியல. ஏன்னா ரோடு வந்து ரொம்ப கல்லட்டி ரோடு சொன்னாங்க, ஊட்டி டு மசனப்படி அந்த ரோடு அந்த மாதிரி இருக்குது. அதனால் போக முடியல. இப்போ நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டு இருக்கோம். பார்த்துக்கோங்க, கீழே இருந்து அப்படி நாங்கள் மேலே ஏறிட்டு இருக்கோம். இப்போ டைம் 12 ஆகுது. பவர் பேங்க் கொண்டு வந்து 3 பெண்டு நாங்கள் இறங்கணும் கீழே. ஃப்ரெண்டோட பைக்கு ரிட்டன் ஏறாதுன்னு சொன்னதுனால நாங்கள் ரிட்டன் அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ குன்னூர் போய் சாப்பிட்டு அங்கேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். ட்ரிப் முடிஞ்சு இதுக்கு மேலே நாம் கீழே போய் அங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 o'clock ஆகுது. இங்கே எங்கேயும் இடையில எங்கேயும் சாப்பாடு எதுவும் இல்லை. ஊரில் தான் போய் சாப்பிட்டோம். போயிட்டு இருக்கிறோம். முடிஞ்சு மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் முடிஞ்சால் வரலாம். இப்போது இதை பார்க்குறீங்கள, இது வந்து என்னென்னா காலையில் நாங்கள் போகும்போது ஒரு 7:30க்கு இங்கே கூட்டமாக இருந்தாங்க. போலீஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எனக்கு பின்னாடி இருக்காங்க. ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு, அதாவது TN 77 ரிஜிஸ்ட்ரேஷன் நைட்டு வந்திருக்குது. சாரி, நேற்று பகலில் வந்திருக்குது, சாயந்தரம் வந்திருக்குது. டிரைவருடைய சின்ன தவறுனால கமுந்துருச்சு.
இப்போ ரிட்டர்ன் வரும்போது ஒரு 8 பேர் 9 பேர் டெத்துன்னு சொல்கிறாங்க. மீதி 31 பேர் என்னமோ கொஞ்சம் காயங்கள்லாம் ஏற்பட்டுன்னு சொன்னாங்க. 27 ஸ்டேஷன். பாவம், ஒரு டிரைவருடைய மிஸ்டேக்னால இந்த 9 உயிர் போயிடுச்சு. அதனால் மேக்ஸிமம் அவங்க ஓன் டிரைவிங் இருந்து சேஃபாக வாங்க. இன்னும் 30 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்களாம்மா. இதுவும் நாங்கள் பார்த்துட்டு பாதி வரைக்கும் போயிட்டோம். காலையில் சரி வேறு ஏதோ நினச்சி தான் நாங்கள் போயிட்டோம். சொல்கிறாங்க. இப்போ சரி என்னவா இருக்குன்னு சொல்லி திருப்பி வந்து பார்த்தா இந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ட்ரிப்பு ஒரு நாள் ட்ரிப்பு இதோட முடியுது. நாங்கள் கீழே கிளம்பி போயிட்டே இருக்கிறோம். பாவம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த பஸ்ஸு வந்து இதெல்லாம் பார்த்தது ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணது எல்லாமே அப்படியே போயிடுச்சு. ஆயிடுச்சு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.